people, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம இந்த சேனல் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது உலகத்தில் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, அதே சமயத்தில் நிறைய கெட்ட விஷயங்களும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னே தெரியாமல் நல்ல விஷயமா கெட்ட விஷயமா தெரியாமலே பார்க்க போகிறோம். அதாவது டாப் 5 க்ரீப்பியான ஃபோட்டோஸ், மிஸ்ட்ரியஸான ஃபோட்டோஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ஃபோட்டோ இதான். நீங்கள் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு. அதாவது சரி, கண்டுபிடிக்காதவங்களுக்கு நான் சொல்கிறேன். மேலே ஒரு பொண்ணு நிற்கிறா, பட் கீழே அந்த ரிஃப்ளெக்டில் வந்து 2 பொண்ணாக நிற்கிறாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக மிஸ்ட்ரியஸான ஃபோட்டோ தான். ஒரு ஒரு மர்மம் நிறைந்த ஃபோட்டோவாக இருக்குது இது. இந்த பிக்கு வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரல் ஆச்சு. பட் எப்பவுமே சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து ஒரு அதாவது எடிட் பண்ணி போட்டிருக்கலாம், இந்த ஃபோட்டோஷாப்பில் இது பண்ணி போட்டது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் இருந்தாலுமே இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃபோட்டோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதோட பேக் ஸ்டோரி என்னன்னு தான் இப்போ நான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களும் இன்னொருத்தவங்கள தான் ஆக்சுவலாக ட்வின்ஸாக 2 பேருமே. அந்த ட்வின்ஸில் வந்து ஒருத்தவங்க வந்து சின்ன வயசுலேயே வந்து இறந்து போயிட்டாங்களாம். அதாவது அந்த காலத்தில் வந்து போலியோ அட்டாக் அப்போல்லாம் சொன்னியே இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு நோய் வந்து இறந்து போயிட்டாங்க ரொம்ப சீக்கிரமாகவே. ஸோ அப்போ வந்து இந்த உயிரோடு இருக்காங்கள அவங்க சிஸ்டரு, அவங்க அம்மா வந்து யாரு கூட தனியாக பேசுகிற மாதிரி, அந்த குழந்தை வந்து தனியாக பேசுகிறது அவங்க அம்மா பார்த்துருக்காங்களாம். இதை பார்த்து அவங்க ரொம்பவே பயந்து போயிருக்கிறாங்களாம். சரி, ஓகே, அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சான் இந்த மாதிரி அவங்களோட சிஸ்டராக தான் இருக்கும் அது அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்களாம். அப்பத்துலேருந்தே வந்து அந்த சிஸ்டர் அவங்க கூட தான் எங்கேயுமே போய்கிட்டு இருக்காங்களாம். இது உங்களால் யாருமே நம்பவே முடியல, என்னாலே சுத்தமாக நம்ப முடியல. ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே இது ரொம்பவே க்ரீப்பியான ஒன்று. ஸோ செகண்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து கண்ணாடி பார்த்துட்டு அவங்க அம்மா கூப்பிடும் போது திரும்புவா. ஸோ அங்கே திரும்பும் போது தான் அந்த மிஸ்ட்ரியே இருக்குது. அதாவது அவங்க அம்மா கூப்பிட்டோன்னா அவள் திரும்பிடுவா சாதாரணமாக. ஆனால் நீங்கள் கண்ணாடியை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மூஞ்சி இருக்கும், அவள் சிரிச்சிட்டு இருக்க மாதிரி. இது ரொம்ப க்ரீப்பியாக இருக்குல்ல. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் இமேஜ் போயிடலாம். ஸோ இந்த இமேஜை வந்து பார்த்தோன்னே யாரால் கண்டுபிடிக்க முடியாது, அதுக்கு நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஒரு கை யாரோட கை, அதாவது எல்லாருமே ஹேண்டை வந்து ஃபோல்ட் பண்ணி தான் போஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ஒரு கை யாரோட கைன்னு தான் தெரியல. ரொம்ப மிஸ்ட்ரியஸான ஒரு க்ரீப்பியான ஃபோட்டோ தான் நாங்கள் இல்லை. அதாவது இது வந்து எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இதை பற்றி என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல். ஸோ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த ஃபோட்டோ வந்து ஒரு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறனால, பட் எனக்கு கன்ஃபார்மாக தெரியலை. இது வந்து அந்த கீழே வந்து கால் பார்த்தீங்களா, யாரோட கால் மாதிரி இருக்குது. ஆனால் அவங்கள கூட்டிகிட்டு வந்தவங்க அப்பா வந்து இங்கே யாருமே இல்லை, என் பொண்ணோட நான் ஹாலிடேக்காக தனியாக தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து இதை பப்ளிஷ் பண்ண கொஞ்சம், அதாவது சோஷியல் மீடியாவில் போட்டாங்க, இதை பற்றி எதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி போடும்போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி வந்து நானும் அங்கே போயிருக்கேன், அங்கே வந்து நாங்களும் தனியாக தான் போயிருக்கோம், ஆனால் வந்து எங்களை தவிர்த்து வேறு யாரும் இருக்க மாதிரியெல்லாம் ஒரு ஃபீல் கிடச்சிது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அங்கே பக்கத்து வீட்டிலலாம் சும்மா விசாரித்து பார்ப்பாங்க இல்லையா, அப்படி கேட்கும்போது கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த இடத்துக்கு போகும்போது எனக்கும் இப்படி ஒரு ஃபீல் தான் இருந்தது அப்படின்ட்டு. ஸோ எனக்கு வந்து ஒரு க்ரீப்பியான ஃபோட்டோவில் இதுவும் ஒரு ரொம்ப க்ரீப்பியான ஃபோட்டோ. ஸோ நெக்ஸ்ட் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா, இதில் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் நல்லா வந்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்ம நார்மலாக கையை பிடிச்சோன்னா நரம்பு எப்படி அந்த சைடு தெரியும், நம்ம அப்படி தலைக்கீழே இப்படி திருப்பி பிடிச்சா மட்டும்தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் நரம்பு தெரியும். ஸோ இது வந்து நான் வந்து எல்லாமே மோஸ்ட்டாக சோஷியல் மீடியாவில் வைரலான ஃபோட்டோஸை தான் எடுத்திருக்கேன் நான். ஸோ இதுவும் அந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் வைரல் ஆச்சு. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இதை எடிட் பண்ணி தான் போட்டிருக்காங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் என்ன சொன்னாங்க, இது ஏலியன்ஸ் கை அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து க்ரீப்பியான ஒரு ஆள், சூப்பர் பவர்ஸ் உள்ள ஆள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி ஃபைன் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து எனக்கு எந்த ஃபோட்டோன்னு தெரியும். ஸோ இதுவும் எனக்கு வந்து ஒரு க்ரீப்பியான ஃபோட்டோ தான். ஸோ நம்மளோட 5 ஃபோட்டோஸும் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போடுங்க, கூட அதற்கு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிவிடுங்க.